ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இது தாம்பரம் ஈஸ்ட்டில் ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அருமையான ஆன்ரோடு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் பற்றி தான் இப்போ நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் ஈஸ்ட்டில் நம்ம அகரம்தன் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ சூப்பர்பான ஒரு லொக்கேஷன் இது. ஆன்ரோடு கேட்டட் கம்யூனிட்டி, உங்களுக்கு ஸ்விம்மிங் பூலு, ஜிம்மு, ஸ்பா, இன்டோர் கேம்ஸு, டென்னிஸ் கோர்ட்டுன்னு சூப்பர்பான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு லொக்கேஷன் இது. அம்யூனிட்டிஸ் எல்லாமே பக்காவாக இருக்கிற ஒரு ஏரியா அது. 24 hours செக்யூரிட்டி இருப்பாங்க. ஸோ காம்பவுண்ட் போட்டு நீட்டாக செம்மையாக இருக்குது. எப்படி சொல்கிறது, சூப்பரான ஒரு லேஅவுட் இது. ஸோ ஃபுல்லாக வீடு இருக்குது. இதில் இன்னும் ஒரு ஃபியூ பிளாட்ஸ் தான் இருக்குது. அதாவது வந்து ஒரு 8 பிளாட் மட்டும் அவைலபிள் இருக்குது. ஸோ அது நார்த் ஃபேஸிங் அண்ட் சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது, ஈஸ்ட் ஃபேஸிங்லேயும் இருக்குது. வந்து இமிடியேட்டாக பாருங்கள். இது நல்ல ஒரு அற்புதமான ஒரு லொக்கேஷன் அது. உங்களுக்கு மேடவாக்கம் ஜங்ஷனுக்கு கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் மேடவாக்கம் டச் ஆகிடும். ஸோ அப்படியே நம்ம ரைட்டில் எடுத்தோன்னா வந்து உங்கள் பொன்மார் போயிடலாம். ஸோ கேளம்பாக்கம் டச் போகிறவங்க பொன்மார் போய்ட்டு சிறுசரி போகிறவங்க போயிடலாம். இங்கேருந்து தாம்பரம் ஈஸ்ட்லேருந்து நம்ம பாரத் யூனிவர்சிட்டி மப்பேடு ஜங்ஷனு அப்படியே லெஃப்ட் எடுத்தோம்னா இந்த சைட் இருக்கும். அகரம்தன் ஓட்டின மாதிரி இந்த சைட் இருக்குது. ஸோ தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு 9 கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு 24 hours பஸ் போகிற ரோடு. அது பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். உங்களுக்கு வாக்கிங் ட்ராக் கொடுத்து, சிட் அவுட் ஏரியா கொடுத்து, ஸோ பார்க்கவே வந்து உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ஒரு ப்ராஜெக்ட் இது. ரேட்டு பார்த்திங்கன்னா 4800 ரூபா. ஸோ அங்கே கைட்லைன் வேல்யூ பார்த்திங்கன்னா 3800 அந்த ரேஞ்சில் இருக்குது. உங்களுக்கு 80 to 90% வந்து லோன் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்னா. பிளாட்டோட சைஸ்லாம் பார்த்திங்கன்னா ஆஃப் கிரவுண்டு அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. 1100, 1200, 1100, 1150ன்னு ஸோ அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்க்கிங், இது விளையாடுறதுக்கான அந்த அம்யூனிட்டிஸு, கிட்ஸு ப்ளே ஏரியா கொடுத்துருக்கோங்க. ஸோ உங்களுக்கு சிட் அவுட் ஏரியா ஃபுல்லாக அதுக்குள்ளே வீடு இருக்குது. எல்லாமே வீடு கட்டிட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அம்யூனிட்டிஸ் எல்லாமே வந்து பிளாட்டு வாங்குறவங்களும் யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸ்விம்மிங் பூல் யூஸ் பண்ணலாம், ஜிம் யூஸ் பண்ணலாம், இன்டோர் கேம்ஸ் யூஸ் பண்ணலாம், டென்னிஸ் கோர்ட் யூஸ் பண்ணலாம், சிட் அவுட் ஏரியா யூஸ் பண்ணலாம். எல்லாமே நீட்டான ஒரு ஏரியா அது. அற்புதமான லொக்கேஷன் அது. பெரிய அதாவது நம்ம மேடாவாக்கம், பள்ளிக்கரணை, பெரும்பாக்கம் போகிறதுக்கான ஜங்ஷன் அது. பொன்மாறு, மாம்பாக்கம், கேளம்பாக்கம் போகிறதுக்கான ஜங்ஷன் அது. அப்படியே டுவர்ட்ஸ் வந்து தாம்பரம் ஈஸ்ட்டுக்கு வர்றதுக்கான ஜங்ஷன் அது. வந்துட்டு ஒரு மெயின் ஏரியா ஆன் ரோடில் இருக்குது. 4 கமர்ஷியல் பிளாட் இருக்குது இதில். ஸோ நீங்கள் கமர்ஷியலாக யூஸ் பண்ணணுன்னாலும் ஒரு கடை கட்டி விடலாம், ஜிம்மு கட்டி விடலாம், சூப்பர் மார்க்கெட் பண்ணலாம். ஸோ எல்லாத்துக்கும் பொருத்தமாக வந்துட்டு ஒரு 4 கமர்ஷியல் பிளாட் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணி ஸோ இமீடியட்டாக சைட் விசிட் வாங்க. ஏன்னா இருக்கிறது வந்து கொஞ்சம் பிளாட்டு தான். ஸோ பட்ஜெட் ஓரியன்டாக வந்து கரெக்டாகவே இருக்கும். ஸோ மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு பாருங்கள், இது வந்து உங்களுக்கு டென்னிஸ் கோர்ட்டு. ஸோ டென்னிஸும் உள்ள விளையாடிக்கலாம். ஸோ ஒரு அற்புதமாக உங்களுக்கு வந்து டென்னிஸ் கோர்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 25 அந்த 20 அடி ரோடு தான் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்கினவங்க வீடு கட்டுறாங்க நம்மக்கிட்ட. ஆல்ரெடி அந்த ப்ராஜெக்ட் ஆக்சுவலி இது வந்து வில்லா பிளாட்டு போடுற ப்ராஜெக்ட் தான் அது. ஸோ அதில் கட்டாமல் இருக்கிற பிளாட்டை வந்து இப்போ நம்ம கொடுக்குறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் நாங்களும் கட்டி கொடுக்குறாங்க வந்து. ஸோ பாருங்கள், இப்போ வாங்கினவங்க வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த 3 பிளாட்டும் லைனாக அவைலபிள் இருக்குது. ஒரே ஃபேமிலி கூட எடுத்துக்கலாம். ஸோ 21, 22, 23 ஸோ அந்த பிளாட் வந்து லைனாக அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் காம்பவுண்டு, அண்டர்கிரவுண்ட் ட்ரைனேஜெல்லாம் இப்போ கவர்மெண்ட் போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த காம்பவுண்டுக்கு வெளியில் அண்டர்கிரவுண்ட் ட்ரைனேஜ் இருக்குது. ஸோ தண்ணி பிரச்சனை, ட்ரைனேஜ் பிரச்சனை நமக்கு கிடையாது. இதுக்குள்ளேயே நம்ம ஃபாலோ பார்த்தீங்கன்னா அண்டர்கிரவுண்ட் ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்குள்ளே அண்டர்கிரவுண்ட் ட்ரைனேஜ் இருக்கிறதுனால உங்களுக்கு நமக்கு வந்து அது ஒரு ப்ளஸ் தான். அது ஃபுல்லாக கார்டன் மெயின்டைன் பண்ணுறோம். நீட்டாக ஒரு அற்புதமான ஒரு லொக்கேஷன், அற்புதமான ஒரு சைட் அது. ஸோ இந்த பிளாட் அவைலபிள் இருக்குது. இந்த காம்பவுண்டை எடுத்துகிட்டு நம்ம வந்து கமர்ஷியலாக யூஸ் பண்ணலாம். இல்லை கீழே கடையை கட்டிட்டு மேலே வீடும் கட்டிக்கிடலாம் வந்துட்டு. ஸோ இந்த பிளாட்டும் அவைலபிள் இருக்குது. இப்போ பார்க்குற இந்த பிளாட்டும் அவைலபிள் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்கும். அந்த ஒரு 6 கிரவுண்டுக்கு கொஞ்சம் கூட இருக்கும். ஸோ இந்த பிளாட் வேணும்னு எடுக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக வீடு கட்டிட்டு வந்துட்டாங்க. எல்லாமே கார் வச்சுருக்குறாங்க. எல்லாமே டீசெண்டான பீப்புள். இப்படி ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு பிளாட்டு கிடைக்கிறத வந்து இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து ரொம்ப ரேர் தான். ஸோ அதனால் என்ன அப்படின்னா, இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸோ இமீடியட்டாக சைட் விசிட் வாங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்தளவு சப்போர்ட் பண்ணுமோ அந்தளவு சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா வந்து மேக்ஸிமம் லோன் வாங்கி தரோம். வந்து பேங்க் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 rupees வந்து உங்களுக்கு இதில் வந்து அப்ரூவல் நம்ம பேங்க்லேருந்தே கிடச்சிருக்குது. ஸோ அதனால் அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
பாருங்கள் ஒரு ஒன்லி வந்து ஒரு 8 பிளாட் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த 8 பிளாட்டு வந்து இமிடியேட்டாக போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் இமிடியேட்டாக நீங்கள் வந்து இதுக்கு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் நல்லா பார்க்குறேன். உங்கள் லொக்கேஷன் வைஸ் என்ன தேவையோ அதை நான் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் வந்துட்டு நான். தேங்க்யூ எஸ். இதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இமிடியேட்டாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன். தேங்க்யூ.